முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை உனக்கு தெரியாமல் ஒருவர் வீட்டிற்கு சென்றார் தங்கமே. அது யார் வீடு என்று தெரிந்தால் நீ மிகவும் அதிர்ந்து போவாய். உனக்கு எல்லாமே தெரியும் என்பது போலவும், உனக்கு எதுவுமே தெரியாது இருப்பது போலவும் நீ இருக்காதே தங்கமே. எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே பேச வேண்டுமோ அங்கே நீ பேச ஒரு நாளும் தயங்கக்கூடாது தங்கமே. நீ வார்த்தைகளை உபயோகிக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீ அதிகமாக நன்மையே செய்தாலும் இவ்வுலகம் உன்னை பாராட்டாது. ஆனால் ஏதாவது ஒரு சிறிய குற்றம் செய்தாலும் உன்னை சுற்றி உள்ளவரே உன்னை பேசியே குற்றவாளி போல உன்னை உணர வைப்பார்கள். எனவே நீ எந்த செயல் செய்யும் முன் என்னிடம் ஒரு முறை ஆலோசனை செய்து கொள். அதேபோல் உனக்கு ஒரு துன்பம் நேர்ந்தால் நீ அதை கண்டு பயந்து அந்த இடத்திலேயே நின்று விடாதே, ஓட ஆரம்பி. அப்போது உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் எப்பொழுதும் உன்னுடன் பயணிப்பவர்கள் என்பது உனக்கு தெரியும். இப்போது உன்னுடைய துணை உனக்கே தெரியாமல் அவருடைய அம்மா வீட்டிற்குத்தான் சென்று வந்து கொண்டே இருக்கின்றார். ஏற்கனவே உங்கள் இருவருக்குள் கருத்து வேறுபாடு இருப்பதால் உன்னிடம் சொன்னால் எங்கே சண்டை வருமா என்ற பயத்தில் உன்னிடம் சொல்லாமல் அவர் சென்று அவர்கள் அம்மாவை பார்த்து கொண்டு வருகின்றார் தங்கமே. நிச்சயம் இது ஒன்றும் தவறு இல்லை. எங்கே நமக்குள் சண்டை வந்துவிடுமோ என்ற பயம் உன்னுடைய துணைக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அதனால் உன்னை கஷ்டப்படுத்த கூடாது என்பதற்காகவே உனக்கு தெரியாமல் அவர் சென்று வருகின்றார் தங்கமே. இதை நீ எதுவும் பெரிது படுத்த கூடாது. உன்னுடைய துணை உனக்கு எப்பொழுதும் உண்மையாகத்தான் இருப்பார். நீ அவரை எக்காரணம் கொண்டும் சந்தேகம் கொள்ளாதே தங்கமே. உன் கஷ்ட நஷ்டத்தை பற்றியும் யாரிடமும் சொல்லாதே. உன் துணையிடம் மட்டும் செல். உனக்கு ஏதாவது மன கஷ்டம் என்றால், யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னிடம் வந்து அமர்ந்து என்னிடம் அனைத்தையும் கூறு. அப்பா, நான் உனக்கு அனைத்தையும் சரி செய்து கொடுக்கின்றேன். எனக்கு நன்கு தெரியும். உனக்கு பிடித்தாற் போலவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து தருவேன். என்னை நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.